දැන් අප සූදානම් වන්නේ භෞතික විද්‍යා විෂය විභාග ප්‍රශ්නපත්‍රයේ සම්බන්ධයෙන් දැනගත යුතු කරුණු එවත් නැත්නම් සිංහල මාධ්‍ය වැඩසටහනින් මතු වුණු කරුණු දෙමළ මාධ්‍ය සිසු දරුදරියන් වෙනුවෙන් ඉදිරිපත් කරන්න. ඒ සඳහා එම වැඩසටහන මෙහෙවීමට කොළඹ විශ්වවිද්‍යාලයේ භෞතික විද්‍යා අධ්‍යනාංශයේ මහාචාර්ය SRD රෝසා මහත්මයා අවධුරටත් රැඳී සිටිනවා. එතුමන් සමග එකතු වෙනවා විවෘත විශ්වවිද්‍යාලයේ භෞතික විද්‍යාංශයේ ආචාර්ය එන් කාර්තිකේයන් මහත්මයා විභාග දෙපාර්තමේන්තුවේ සහකාර විභාග කොමසාරිස් සෙන්දිල්වදිනී මහත්මිය එවැගේම කොළඹ විශාඛා විද්‍යාලයේ භෞතික විද්‍යා විෂය ආචාර්යනි මාලති රත්නසේකර මහත්මිය. හොඳයි. සිසු දරු දෙරෙණි ගුරු ගෙදර අපේ පන්ති කාමරය සෑම විටම සෑම දරුවෙකුටම සමාන අධ්‍යාපනයක් ලබා දෙන්නයි උත්සාහ කරන්නේ. එමනම් මේ වැඩසටහන දෙමළ මාධ්‍ය සිසු දරු දෙරියන්ට ඉතාම වැදගත් වැඩසටහනක් බවට පත් වේ. මහාචාර්ය SRD රෝසා මහත්මයාට ආරාධනා කරනවා එනම් මේ වැඩසටහන මෙහෙවන්න. Thank you very much, dear students who are doing physics in Tamil medium. As you all know, unfortunately, I can't speak in Tamil. Now I just want to tell you about the subject physics. Everyone knows that physics is common to both max stream and bio stream, and sometimes students believe that physics is a very hard subject. Especially the students, sons and daughters who are doing in bioscience stream, they think physics is difficult. Actually, as a physics lecturer, I always tell that physics is a very interesting and very loving subject. The only thing is you have to understand the content. If you don't understand, physics becomes a miserable subject. But if you understand the theories and the rules and regulations in physics, physics becomes a very nice and very interesting subject. That's what I always tell my students. Then other thing is when you all are studying, whatever you do, you have to love the subject. If you don't love the subject, then you cannot study whatever the subject that you want to study in a methodical manner. So I think all A-level students, I know they are under stress. During these days, you all are not going to schools, or you are not going to tuition classes. But it's also a blessing because you all are staying at home, and you have now ample time to study. You have never got this opportunity earlier. Now, from morning to evening, I am not saying that from morning to night to study. You have to do other things as well, but you can devote a lot of time on your studies. You can go through your things that you all have done, your teachers have done in the past months. You can look back and try to find out what is missing and what you didn't understand. Therefore, then you can do past papers. So you have a lot of time. Otherwise, normally you will be very busy because you go to school and you don't have enough time to do self-study. So this is a very good time to do your self studies, because self study is a must. The students who score a lot in exams, actually they do a lot of self study. You have to learn from your teachers, but if you don't do your work at home, you can't achieve good marks. So with that small introduction, I will hand over this to Dr. Karthikeyan. And we have one representative from exam department. She will explain all the details of the statistics that you all have, your akkas and ayyas, so your brothers and sisters who sat the A-level exams last time. So she will explain the details and the statistics, how you have fared in MCQs and selection of questions. Then after that we can discuss each and every question in detail. So over to you, Dr. Karthikeyan. Nandri Perasiriyar Rosa avargale, vanakkam manavargale. Indraya dinam iyatpiyal paadam sambandhamaga sila payanulla thagavalgalai ungaludan nangal kalanthuraiyaadalam endru ingu koodiyullom. Kurippaga இன்றைய சூழ்நிலையில் நாம் வீட்டுக்குள்ளேயே இருந்து படிக்க வேண்டிய ஒரு சூழல்
ஏற்பட்டுள்ளது இது சில மாணவர்களுக்கு சில வேளை அவர்களுடைய நாலாந்த இதுவரை காலமும் செய்து வந்த ஒரு வாழ்க்கை நடைமுறையிலிருந்து ஒரு வேறுபட்ட நடைமுறையாக இருக்கலாம் இருந்தாலும் இது உங்களுக்கு கிடைத்த ஒரு அரிய சந்தர்ப்பமாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும் இத போன்ற ஒரு சந்தர்ப்பம் முன்னெடுப்பதும் வேறு ஒருவருக்கும் கிடைத்ததில்லை என்று கூட கூறலாம் இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் நிச்சயமாக வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு நிறைய ஓய்வு நேரங்கள் கிடைக்கும் அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் நிறைய படிக்கலாம் வரப்போகும் காபோத உயர்தர பரீட்சைக்கு தேவையான பாட விதானங்களை நீங்கள் சுயமாக வீட்டிலிருந்து படிப்பது மிகவும் நல்லது ஒரு விடயத்தை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் சுயமாக படித்தல் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு திறமை எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த திறமையை வளர்த்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்கள் ஆயுள் வரைக்கும் நீங்கள் பல்வேறு விடயங்களை நீங்களாகவே கற்று தேர்ந்து ஒரு சிறந்த கல்விமானாக வெளிவர முடியும் குறிப்பாக இந்த இயற்பியல் பாடத்தை பொறுத்தவரையில் சில மாணவர்களுக்கு ஒருவித மனபயம் ஏற்படுவது வழமை என்று கேள்விப்படுகிறோம் குறிப்பாக உயிரியல் பாடத்துறை அந்த உயிரியல் ஸ்ட்ரீம் அதிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் பௌதிகவியலில் கூட கணித பகுதிகள் இடம்பெறுகின்றன அப்படி என்று ஆரம்பத்திலேயே ஒரு மனபயத்தை அல்லது ஒரு மனோபயம் உருவாக்கப்பட்டுள்ளது இந்த விடயத்திலிருந்து நீங்கள் வெளிவர வேண்டும் ஏனெனில் ஒரு பௌதிகவியல் ஆசிரியராக நான் கூறக்கூடியது இந்த பாடம் மிகவும் ஒரு பயனுள்ளதும் ஆர்வமாக படிக்கக்கூடிய ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு பாடமாகும் இதிலே நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விடயம் அந்த கோட்பாடுகள் பௌதிகவியல் கோட்பாடுகள் அதிலே இருக்கக்கூடிய விதிமுறைகள் தத்துவங்கள் இவற்றை விளங்கி கொள்ள முயற்சி கொள்ள வேண்டும் அதை நீங்கள் விளங்கி கொண்டு விட்டீர்கள் என்றால் அதற்கு பிறகு அது வாழ்நாள் முழுக்க உங்களுடனேயே அந்த விளங்கி கொண்ட விடயங்கள் இருக்கும் அவற்றை உங்களை சூழ நடக்கக்கூடிய விடயங்களில் கூட நீங்கள் காணலாம் அவதானிக்கலாம் அது மட்டுமல்ல நாலாந்த வாழ்க்கையில் இந்த பௌதிக பாடத்தில் நீங்கள் பெற்ற அந்த அறிவு அதன் ஊடாக நீங்கள் பெற்ற சில திறன்கள் உங்கள் நாலாந்த வாழ்க்கையை மிக சிறப்பாக அமைக்க உதவும் எனவே இந்த பௌதிகவியல் பாடத்தை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை ஒரே ஒரு விடயம் நான் முதல் கூறியது போல் திரும்ப கூற விரும்புகின்றேன் அதை விளங்கி படித்து கொள்ளுங்கள் நீங்கள் படிக்கக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் அதில் வரக்கூடிய அந்த சிறப்பு சொற்கள் டெக்னிக்கல் டேர்ம்ஸ் என்றது அதனுடைய கருத்துக்களை விளங்கி கொண்டீர்கள் என்று சொன்னால் அதற்கு பிறகு மிக சுலபமான ஒரு பாடமாக இது மாறிவிடும் எனவே மாணவர்களே இந்த கிடைத்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் மிகவும் பயனுள்ளதாக பயன்படுத்தி ஒரு சிறந்த பெறுபேறுகளை வரும் பரீட்சையில் பெற வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு இன்று இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம் அடுத்ததாக கடந்த வருடம் நடந்த அந்த காப்போத்த உயர்தர பரீட்சை இயற்பியலில் மாணவர்கள் பெற்ற பெறுபேறுகள் அவற்றை இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் ஒவ்வொரு வருடமும் ஆய்வது ஒரு புள்ளி விவரவியல் ரீதியாக ஆராய்ந்து அதில் பல பயனுள்ள விவரங்களை வெளிப்படுத்துவது வழமை அது சம்பந்தமான அந்த விவரங்களை நீங்கள் இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தினுடைய இணையதளத்திற்கு சென்றீங்களால் அங்கிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் மிக மிக பயனுள்ள ஒரு ஆய்வை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் கடந்த வருடம் குறிப்பாக 2019 நடந்த அந்த பரீட்சையில் மாணவர்களுடைய தேர்ச்சிகள் அவர்கள் எத்தனை மாணவர்கள் பங்கு கொண்டார்கள் அவர்களுடைய தேர்ச்சி எப்படி இருக்கின்றது எப்படிப்பட்ட விடயங்களில் அவர்கள் சராசரியான மதிப்பை பெற்றுக்கொண்டார்கள் எப்படிப்பட்ட விடயங்களில் நல்ல மதிப்பெண்களை பெற்றுக்கொண்டார்கள் என்ற விடயங்களை உங்களுக்கு சொல்வதற்காக இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்திலிருந்து திருமதி வதனி செந்தில்நாதன் அவர்கள் இங்கே இருக்கின்றார் திருமதி வதனி அவர்களே நீங்கள் நான் குறிப்பிட்ட சில விடயங்களை பற்றி சில விளக்கத்தை இந்த மாணவர்களுக்கு வழங்குங்கள் அனைவருக்கும் வணக்கம் கடந்த வருடம்
வருடம் கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர பரீட்சையில் பௌதிகவியல் பாடத்தில் தோற்றிய பரீட்சார்த்திகளின் எண்ணிக்கை 78,975 ஆகும். இவர்களில் 57,550 மாணவர்கள் பௌதிகவியல் பாடத்தில் சித்தி அடைந்துள்ளனர். அதனை சதவீதத்தில் கூறுவோமாயின் 72.87% பௌதிகவியல் பாடத்தில் சித்தி பெற்றுள்ளனர். இங்கு பொதுவாகவே ஏற்கனவே இங்கு கூறப்பட்டது போல பௌதிகவியல் பாடம் என்றால் சற்று கடினமான பாடம் என்ற மனப்பாங்கு மாணவர்களிடையே காணப்படுகின்றது. இப்பொழுது இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் இப்பரீட்சைக்கு நீங்கள் வெற்றிகரமாக முகம் கொடுப்பதற்கும் சிறந்த பெறுபேற்றை அடைவு மட்டத்தை பெற்றுக்கொள்வதற்கும் பாட விடயம் எவ்வளவு முக்கியமானதோ, அதாவது பாட விடயத்தை கற்று அதிலுள்ள எண்ணக்கருக்களை சரியாக விளங்கிக் கொள்ளுதல் எவ்வளவு முக்கியமானதோ, அதே போன்று பரீட்சையின் போது அந்த பரீட்சை எழுதும் தருணத்தில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய அல்லது கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயங்கள் பற்றியும் நாங்கள் இங்கு ஆராய உள்ளோம். அதன்படி முதலாவதாக நாங்கள் பௌதிகவியல் வினாத்தாள் கட்டமைப்பை நோக்கும் போது 2 பத்திரங்களை கொண்டது பௌதிகவியல் வினா பத்திரம். பத்திரம் ஒன்றில் 50 பல் தேர்வு வினாக்கள் காணப்படுகிறது. அந்த 50 பல் தேர்வு வினாக்களையும் கட்டாயமாக செய்தல் வேண்டும். அதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் 2 மணித்தியாலங்கள். அதே போன்று பத்திரம் 2 ஏ பி என 2 பகுதிகள் உள்ளடங்குகின்றன. அதில் பகுதி ஏயில் 4 வினாக்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. அந்த 4 வினாக்களும் கட்டாயமானவை. அதே போன்று பி பகுதியில் 6 வினாக்கள் தரப்பட்டிருக்கின்றன. அந்த 6 வினாக்களில் 4 வினாக்களை மாத்திரமே நீங்கள் தெரிவு செய்து விடையெழுதல் வேண்டும். ஆகவே பத்திரம் 2 முழுமையாக 3 மணித்தியாலங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த பி பகுதியில் 6 வினாக்களில் 4 வினாக்களை தெரிவு செய்வதற்காக மேலதிக வாசிப்பு நேரமாக உங்களுக்கு 10 நிமிடங்கள் வழங்கப்பட்டுள்ளது. இதில் முதலாம் பத்திரத்திற்கு மொத்தமாக 50 புள்ளிகள், இரண்டாம் பத்திரத்திற்கு மொத்தமாக 50 புள்ளிகளும் ஒட்டுமொத்தமாக 100 புள்ளிகள் உங்களுக்கு வழங்கப்படும். இதில் பத்திரம் ஒன்றில் நீங்கள் 47 வினாக்களுக்கு சரியாக விடையளித்திருந்தால் உங்களுக்கு நேரடியாகவே 147 புள்ளிகள் கிடைக்கப்பெறும். அதே போல பத்திரம் 2 எடுத்துக்கொண்டால் ஏ பகுதியில் 4 வினாக்கள் தரப்பட்டிருக்கின்றது. பி பகுதியில் 4 வினாக்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டும். மொத்தமாக நீங்கள் 8 வினாக்களுக்கு விடையளித்தல் வேண்டும். அந்த 8 வினாக்களுக்கும் உங்களுக்கு 50 புள்ளிகள் வழங்கப்படும். நன்றி திருமதி வதனி அவர்களே. குறிப்பாக அந்த பத்திரம் வினாப்பத்திரம் 2 அந்த கட்டமைப்பு வினாக்கள் இருக்கக்கூடிய 4 வினாக்களும் மாணவர்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய பகுதியாகும். அந்த வினாக்களுக்கு மாணவர்கள் விடையளிக்கும் விதம் தொடர்பாக சில அறிவுறுத்தல்களை உங்களால் வழங்க முடியுமா? பொதுவாக மாணவர்கள் வினாப்பத்திரங்களுக்கு விடையளிக்கும் போது சில தவறுகளை செய்வார்கள். அதாவது நான் பாட விடயம் தொடர்பான தவறுகளை இங்கு குறிப்பிடவில்லை. பொதுவாக பரீட்சையின் போது, அதாவது அவர்களுக்கு பாட விடயம் தொடர்பான அறிவு இருக்கின்ற சந்தர்ப்பத்திலும் கூட விடுகின்ற சில தவறுகளை நாங்கள் இங்கு உங்களோடு கலந்துரையாட இருக்கின்றோம். அதன்படி பார்க்கும் போது வினாப்பத்திரம் ஒன்றில் உள்ள 50 வினாக்களுக்கும் நீங்கள் விடையெழுதும் போது முக்கியமாக நேர முகாமைத்துவம் என்பது மிகவும் முக்கியமானது. இதன்படி நீங்கள் ஒவ்வொரு வினாக்களுக்கும் படிப்படியாக விடையளித்து கொண்டு செல்லும் போது இடைநடுவே சில கடினமான வினாக்கள், உங்களுக்கு செய்ய கடினமான வினாக்களும் அகப்படக்கூடும். ஆகவே அதற்கு நீங்கள் சிலவேளை கூடிய நேரம் செலவழிக்கவும் கூடும், அதிலேயே தங்கி இருக்கவும் கூடும். ஆனால் இந்த மாதிரிய இவ்வாறாக அந்த இடத்திலேயே தங்கி விடுவது அவ்வளவு பொருத்தமாக இருக்காது. நீங்கள் அது சற்று கடினமாக உங்களுக்கு தோன்றினால், அதற்கு கூடிய நேரம் நீங்கள் எடுக்க வேண்டியிருக்கும் என நினைத்தால் அதை கைவிட்டு அடுத்தடுத்த வினாக்களுக்கு நீங்கள் தொடர்ந்து விடையளித்து கொண்டு செல்ல வேண்டும்.
இதன் மூலம் உங்களுக்கு நேர முகாமைத்துவத்தை சரியாக பேணிக்கொள்ளவும் முடியும், உங்களது பதற்றத்தை தணித்துக் கொள்ளவும் முடியும் என நாங்கள் எண்ணுகின்றோம். பிறகு கடைசியாக நீங்கள் மீண்டும் அந்த கைவிட்ட வினாக்களுக்கு சென்று முயற்சித்து பார்த்து அதற்கு சரியாக விடையளிக்க எத்தனித்தல் உசிதமாக இருக்கும் என நாங்கள் நினைக்கின்றோம். அதே போன்று வினாபத்திரம் ஒன்றை எடுத்துக்கொண்டால் அதற்கு விடையளிப்பதற்காக உங்களுக்கு தனியாக ஒரு விடைப்பத்திரம் வழங்கப்படுகிறது. அந்த விடைப்பத்திரத்திலேயே நீங்கள் சரியான விடையை புள்ளடியிட்டு காட்ட வேண்டும். அதை எவ்வாறு செய்வது என்பதை சரியாக அங்கு தரப்பட்டிருக்கின்ற அறிவுறுத்தல்களை வாசித்து நீங்கள் பின்பற்ற வேண்டும். அதன் போது அந்த நீங்கள் சரியாக புள்ளடி சரியான விடைக்கு புள்ளடி இடும் போது கட்டாயமாக வினா இன இலக்கங்களை ஒப்பிட்டு பார்த்து அதில் நீங்கள் புள்ளடியிட வேண்டும். ஏனெனில் சில வேளைகளில் நீங்கள் கைவிட்டு சென்ற வினாக்களுக்கும் நீங்கள் அதற்கு அடுத்த உள்ள வினாவின் விடைக்குரிய புள்ளடிகளை இட்டு சென்றால் தொடர்ந்து உங்களுக்கு அனைத்து வினாக்களுக்கும் பிழையான விடையை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை உருவாக்கிவிடும் அது. ஆகவே நீங்கள் அந்த விடயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வினா பத்திரத்தில் உள்ள வினா இலக்கங்களோடு ஒப்பிட்டு விடைப்பத்திரத்தில் உள்ள வினாக்களுக்கு அதாவது விடைப்பத்திரத்தில் உள்ள வினா இலக்கங்களுக்கு நேரே சரியாக நீங்கள் புள்ளடிகளை இட வேண்டும். அதே போன்று இவ்வாறு நீங்கள் விடைப்பத்திரத்திற்கு உங்களது விடைகளை மாற்றும் போது கடைசி நேரம் வரை அதற்காக காத்திருக்க வேண்டாம். பொதுவாக மாணவர்களை நாங்கள் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயம், முதலில் தங்களது வினாபத்திரத்திலேயே சரியான விடைகளை மார்க் பண்ணி கொண்டு போவார்கள். கடைசி நேரத்தில் தான் நாங்கள் விடைப்பத்திரத்திற்கு அதை மாற்றுவதற்கு தாங்கள் மாற்றுவதற்கு முயற்சிக்கிறார்கள். இதன் போது கவனத்திற்கொள்ள வேண்டிய விடயம்தான், ஆக குறைந்தது 10 நிமிடங்களுக்கு முன்னராவது நீங்கள் உங்களது விடைகளை விடைப்பத்திரத்தில் புள்ளடியிட்டு கொள்ள வேண்டும் என்பது. அதே போன்று வினாக்களில் சில வினாக்களில் தடித்த எழுத்துக்களில் சொற்கள் தரப்பட்டிருக்கும். அந்த தடித்த எழுத்துக்களில் சொற்கள் தரப்பட்டிருப்பதற்கான காரணம் நீங்கள் அந்த சொற்களில் கூடிய அவதானத்தை செலுத்த வேண்டும், கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதற்காக ஆகும். அதாவது சில வேளைகளில் பொதுவாகவே எதிர்மறையான வினாக்கள் வினவப்படும் போது இவற்றுள் அல்லாதது எது போன்ற எதிர்மறையான வினாக்கள் கேட்கப்படும் போது அந்த சொல் கட்டாயமாக தடித்த எழுத்தில் காட்டப்பட்டிருக்கும். அதனை நீங்கள் கவனத்திற்கொள்ள வேண்டும். அதே போன்று வேறேதும் கூடிய அவதானம் செலுத்தப்பட வேண்டிய விடயங்கள் இருக்குமாக இருந்தாலும் அதுவும் தடித்த எழுத்தில் உங்களுக்கு தரப்பட்டிருக்கும். ஆகவே அவ்வாறான விடயங்களையும் நீங்கள் கவனமெடுத்து சிறந்த முறையில் விடையளிக்க பழகிக்கொள்ள வேண்டும். பத்திரம் 2 பொறுத்தவரையில் அங்கு தெரிவு செய்யப்பட வேண்டிய வினாக்கள் உங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே அதன் போது நீங்கள் அந்த மேலதிக வாசிப்பு நேரமாக வழங்கப்பட்டிருக்கும் 10 நிமிடங்களை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். 6 வினாக்கள் தரப்பட்டு உங்களுக்கு அதிலிருந்து 4 வினாக்கள் தெரிவு செய்யப்பட வேண்டும். இவ்வாறு தெரிவு செய்யும் போது உங்களுக்கு மிக இலகுவான உங்களால் மிக திறமையாக செய்யக்கூடிய வினாக்களையே நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். இதற்காக நீங்கள் இந்த 10 நிமிடத்தை பயன்படுத்தி கொள்ளும் போது முழுமையாக எல்லா வினாக்களையும் மிக விரைவாக வாசித்தல் வேண்டும். ஏனென்றால் ஒரு வினாவை எடுத்துக்கொண்டால் அதில் பல்வேறு பகுதிகள் உபபகுதிகள் உள்ளடக்கப்பட்டிருக்கும். அதில் முதலாவது இரண்டாவதாக கேட்கப்படுகின்ற பகுதிகள் பொதுவாகவே எளிமையான பகுதிகளாக இருக்கும், எளிமையாக விடையளிக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கும். ஆகவே நீங்கள் அந்த 2 பகுதிகளை மட்டும் பார்த்து இந்த வினாவை என்னால் சிறப்பாக செய்ய முடியும் என்ற முடிவுக்கு வந்து விடாது. வினாவில் உள்ள சகல பகுதிகளையும் நீங்கள் வாசித்து எந்த வினாவை உங்களுக்கு திறம்பட செய்ய முடியும் என்று அந்த நேரத்தில் முடிவெடுத்து நீங்கள் அந்த வினாக்களுக்கு விடையளித்தல் மிக பொருத்தமானதாக இருக்கும். இதற்காகவே தான் உங்களுக்கு இந்த மேலதிக 10 நிமிட நேரம் வழங்கப்படுகின்றது. பகுதி ஏயை பொறுத்தவரையில் உங்களுக்கு வினாக்களுக்கு விடையளிப்பதற்கு தேவையான இடவசதி உங்களது வினாபத்திரத்திலேயே வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த இடத்தில் உங்களது விடைகளை நீங்கள் பொருத்தமானவாறு எழுதுதல் வேண்டும். அநேகமாக உங்களுக்கு அதாவது விடை எழுதுவதற்கு போதுமான அளவு இடம் உங்களது வினாபத்திரத்தில் வழங்கப்பட்டிருக்கும்.
கூடிய கவனம் செலுத்தினால் தேவையில்லாமல் ஒரு அநியாயமாக புள்ளியை இழப்பதை தவிர்த்து கொள்ளலாம். அடுத்தது அந்த அலகுகள் பற்றி கூடிய கவனம் செலுத்த வேண்டும். ஒரு அலகுமுறையிலிருந்து இன்னொரு அலகுமுறைக்கு மாற்றும்போது அதிலே தவறுவிடும் மாணவர்கள் மிக அதிகம். தொடர்ந்து இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் கடந்த வருடம் மாணவர்கள் பெற்ற பெறுபவர்களை ஆராய்ந்துள்ளார்கள். புள்ளி விவர ரீதியாக அவற்றை சற்று சுருக்கமாக விளக்க முடியுமா? இங்கு வினாபத்திரம் ஒன்றிற்குரிய இலகு சுட்டிகள் இந்த வரைவில் உங்களுக்கு காட்டப்பட்டுள்ளது. இதில் நீங்கள் பார்த்தீர்களேயானால் இரண்டாம் வினாவிற்கான இலகு சுட்டி 0.8 அன்னளவாக 0.8 என காட்டப்பட்டுள்ளது. அதன்படி இதன் கருத்து என்னவெனில், இரண்டாம் வினாவிற்கு விடையளித்த மாணவர்களுள் 80% மாணவர்கள் சரியாக விடையை தெரிவு செய்துள்ளனர் என்பதாகும். ஆகவே இந்த இலகு சுட்டி பெறுமானங்கள் உயர்ந்த பெறுமானங்களாக இருக்கும் போது அவ்வினாக்கள் மாணவர்களுக்கு இலகுவான வினாக்களாக அமைந்திருக்கின்றது என்பதையே இந்த வரைவின் மூலம் நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தகவலாக அமைகின்றது. அதாவது இலகு சுட்டி பெறுமானங்கள் அதிகமாக இருக்கும் போது அவ்வினாக்கள் மாணவர்களுக்கு இலகுவான வினாக்களாகவும், இலகு சுட்டி பெறுமானங்கள் குறைவானவை மாணவர்களுக்கு கடினமான வினாக்களாகவும் அமைந்திருக்கின்றன. அதன்படி பார்க்கும் போது இங்கு ஒரு சில வினாக்களே மாணவர்களுக்கு இலகுவான வினாக்களாக அமைந்திருக்கின்றன. மற்றபடி பொதுவாக அநேகமான வினாக்கள் மாணவர்களுக்கு கடினமான வினாக்களாகவே அமைந்திருக்கிறதை இங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நீங்கள் வீட்டிலிருந்து நிறைய பயிற்சிகளை செய்து நேர முகாமைத்துவத்தையும் பேணிக்கொண்டு இந்த மாதிரியான வினாபத்திரத்திற்கு நீங்கள் முகம் கொடுப்பீர்களே ஆனால் உங்களது இந்த அடைவு மட்டத்தை நீங்கள் மேலும் உயர்த்தி கொள்ளலாம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே போன்று வினாபத்திரம் இரண்டை நோக்கும் போது அதில் முதலாவது வரைவில் காட்டப்பட்டிருக்கின்றது என்னவென்றால், நீங்கள் அதாவது கடந்த வருட பரீட்சார்த்திகள் எவ்வகையான வினாக்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள், அதிகளவான மாணவர்கள் அதாவது 80% மாணவர்கள் எந்தெந்த வினாக்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள் என்பதையே வரைவு ஒன்று காட்டுகின்றது. இதில் முதல் 4 வினாக்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அது கட்டாயமாக செய்யப்பட வேண்டிய வினாக்கள். ஆகவே 100% மாணவர்களும் அவ்வினாக்களுக்கு விடையளித்திருத்தல் வேண்டும். ஆயினும் கிட்டத்தட்ட ஒரு 2% மாணவர்கள் அந்த 4 வினாக்களிலும் உள்ள எந்த ஒரு பகுதிக்கும் விடையளிக்கவில்லை என்பதை இந்த வரைவிலிருந்து நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று பி பகுதியை எடுத்துக்கொண்டால் அதில் எந்தெந்த வினாக்களை மாணவர்கள் அதிகமாக தெரிவு செய்திருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் இந்த வரைவிலிருந்து காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல இரண்டாவது வரைவை நீங்கள் நோக்கும் போது அங்கு காட்டப்பட்டிருக்கின்றது ஒவ்வொரு வினாவுக்கும் மாணவர்கள் பெற்ற புள்ளிகள். அதாவது முதலாவது வினாவை எடுத்துக்கொண்டால் அங்கு சிவப்பு நிற கட்டத்தால் காட்டப்பட்டிருக்கின்றது சைவர், அதாவது 0.25%க்கு இடையிலான புள்ளிகளை பெற்ற மாணவர்களின் சதவீதம் அங்கு காட்டப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு ஒவ்வொரு நிறத்தில் உள்ள கட்டங்களாலும் மாணவர்கள் பெற்ற புள்ளிகளின் அதாவது மாணவர்கள் எந்த புள்ளி வீச்சுக்கிடையில் காணப்படுகின்றார்கள் என்பதை அந்த இரண்டாவது வரைவு உங்களுக்கு வெளிப்படுத்துகின்றது. அதன்படி அதாவது சிவப்பு நிற கட்டங்கள் வினாவின் கடினத்தன்மையை உணர்த்தி நிற்கின்றது. அந்த வினாக்களுக்கு மாணவர்கள் குறைந்தளவான புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள் என்பதை அது காட்டுகிறது. நன்றி. பகுதி 2 மாணவர்களினுடைய அந்த விடையளித்த விதங்களை பற்றி அவர்கள் பொதுவாக விடக்கூடிய தவறுகள் அல்லது என்ன காரணங்களால் அந்த தவறுகள் ஏற்பட்டிருக்க முடியும் என்று கூற முடியுமா? பகுதி 2 பொறுத்தவரையில் பொதுவாக அந்த
வினாக்களை சரியாக தெரிவு செய்வதில் மாணவர்கள் இடர்படுவதும் இதற்கான ஒரு காரணமாக இருக்கலாம். அதே போன்று அவர்கள் ஏற்கனவே தீர்மானித்து கொண்டு வருவார்கள், நான் இந்த இந்த செக்ஷனில் வருகின்ற வினாக்களுக்கு மட்டும்தான் விடையளிப்பேன் என தீர்மானித்து கொண்டு வருகின்றார்கள். அப்படி தீர்மானித்து கொண்டு வரும் சந்தர்ப்பங்களில் சிலவேளை அந்த வினாக்கள் அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு செய்ய முடியாமல் போய்விடக்கூடிய நிலை ஏற்படுமானால் அவர்களுக்கு வெற்றிகரமாக வினாபத்திரத்திற்கு விடையளிக்க முடியாத ஒரு பதற்ற நிலை ஏற்படும். இதுவும் மாணவர்கள் புள்ளிகளை குறைவாக எடுப்பதற்கு ஒரு காரணமாக அமைகின்றது. அதே போல இந்த சரியாக வாசித்து விளங்கிக் கொள்ளுதலில் மாணவர்கள் இடர்படுகின்றனர், அதுவும் இந்த புள்ளிகளை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு பிரச்சனையாக அமைகின்றது. தெளிவாக வாசித்து வினாக்களை புரிந்து கொண்டு என்ன கருக்களை, அதாவது பௌதிகவியல் பாடத்தை பொறுத்தவரையில் என்ன கருக்கள் என்பது மிகவும் முக்கியமானது. ஆகவே தெளிவாக ஒவ்வொரு பாட விடயத்திற்கும் உரிய எண்ணக்கருக்களை மாணவர்கள் நன்றாக கற்று வருவார்களாக இருந்தால் எந்த மாதிரியான வினாக்கள் அவர்களுக்கு கேட்கப்பட்டாலும் அவர்களுக்கு அதற்கு விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். இவர்கள் தெரிவு செய்து சில பாடத்துறைகளை மட்டுமே பாட விடயங்களை மட்டுமே கற்காது எல்லா பாட விடயங்களையும் கற்று வருவதும் மிக பொருத்தமானதாக இருக்கும் என நாங்கள் நினைக்கிறோம். நன்றி. மேலும் இது தொடர்பான சில தகவல்களை இதிலே மிக நீண்ட கால அனுபவம் கொண்ட பேராசிரியர் ரோசா அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். குறிப்பாக சில கடினமான கேள்விகள், அவற்றில் எவ்வாறு மாணவர்கள் தவறிழைக்கின்றார்கள் என்பதை பற்றி பேராசிரியர் ரோசா அவர்கள் இப்போது சொல்வார். தேங்க்யூ டாக்டர் கார்த்திகேயன். நவ் பிஃபோர் வி ட்ரை டு அனலைஸ் திஸ் எம்சிக்யூஸ், I just want to talk about very important thing. I don't know whether you all have at least 10 minutes I talk about that. Okay, then now my appeal is use that 10 minutes to select the questions in part B, because most of the time what happens is the students use this 10 minutes to answer the questions, because they think they have got more than 10 minutes to answer the questions. So selecting questions from part B is very important, because unless you select some good questions that you can score marks is a must. Now if you look at even the statistics last time, if you look, go through the part B, the most of the students have selected the question number 6 from part B, that is waves problem. Because even if I did the paper, I also will select the question number 6. I will write the answers for the question number 6 for the first time. So selecting very good 4 questions is a very important. So therefore use this 10 minutes wisely, don't try to start answering. So my advice is even within that 10 minutes don't look at the structured questions, because structured questions anyway you have to answer, they are compulsory. So don't use that 10 minutes to read structured questions. Try to read the questions from part B and select the questions where you can score high marks. So that is one of the thing that all the students should adhere, because if you do it wisely then you can get good marks, because I know all the students want high marks. In our exams, all of you want to get A's and become engineers and doctors, right? You don't, you never want to become a scientist. So that is the major problem that we are having in Sri Lanka. So that is one of the important that I should tell you. So then when you come to this MCQ, from background you will see the facility indices of these MCQs. So you can easily see that if you have a high rising building, this is not this COVID-19 graph, these are the facility indices of the students who have fared, who are your brothers and sisters, have done the exam last year. So this is how they have fared. So you can see there are very few high rising buildings. As lecturers, we all love to have high rising buildings. High rising buildings means that means your answers are correct.
Now, for example, if you look at the first two questions, first question, actually the facility index is roughly around 0.78. That means if you think of 100 students, 78 students have got it correctly. And if you go to the second question, the index is above 80. So that means around 82% have selected the correct answer. So if you look at the statistics, you will see there are only very few high rising buildings. Most of the buildings are very low rising. So we don't want that to happen. So that is why you have to learn, or you have to do these question papers. You have to have practice in doing these questions. We all love, all of you can have high rising buildings. Now if you look at the first question, you know first question comes from units. So I don't know why I thought that about 98% students should have got it correctly, because it's just asking the units. So this is another basic first few lessons that all teachers do. So it are, which of the following is not a fundamental unit? So this can be, you can answer this from your memory. There is no logic involved, no mathematics involved, nothing. If you have studied straight away, you can get the answer. So I don't know why students are not doing these things, because you know when you do MCQ questions in physics, I am not saying that all 50 are same. Some you can get from memory. Some you have to do small calculations. Some you have to do logic. Some you have to do some tricks. Some you have to do some elimination. So when you go through all 50 questions, the approach is different. But at least you should be able to get the things that you have learned. So first question says that to find the what is fundamental units, what is not a fundamental unit. So straight away you can find it out. A meter is given, meter is a fundamental unit to measure the length. Then the correct answer is joule. Joule is a derived unit. Others are fundamental. Fundamental means you can't derive from anything, they are fundamental. So candela is the measurement, the unit that you measure the luminous intensity. Then capital K is Kelvin to measure temperature. Mole is the unit to measure amount of matter. So straight away you don't need even in 1 second. Within 1 second you can find the answer, joule. So therefore these questions actually is a pity that if you can't do these problems, actually there is something wrong. So you all have not studied properly, because this comes just from memory. ஆம் மாணவர்களே, பேராசிரியர் ரோசா அவர்கள் குறிப்பிட்ட விடயங்களை நான் சுருக்கமாக கூறுகின்றேன். முக்கியமாக ஒவ்வொரு வினாத்தாளிலும் உங்களுக்கு 10 நிமிடங்கள் மேலதிக நேரம் தரப்படுகின்றது. இதிலே பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த 10 நிமிடங்களை நீங்கள், அதாவது ரெண்டாவது வினாபத்திரம் பகுதி 2, அதாவது பி பகுதியில் நீங்கள் விடையளிக்கும் போது அதிலே 10 கேள்விகள் இருக்கின்றன. அதிலே 4 கட்டமைப்பு வினாக்கள், அது நீங்கள் கட்டாயம் விடையளிக்க வேண்டும். மீதி 6 நீங்கள் 4 கேள்விகளுக்கு தான் விடையளிக்க வேண்டும். இந்த 10 நிமிடங்களை அந்த 6 வினாக்களில் எந்த வினாக்களுக்கு நீங்கள் விடையளிப்பதன் மூலம் கூடிய மதிப்பெண்களை பெற முடியும் என்று முடிவு செய்வதற்கு பயன்படுத்தினீர்கள் என்றால், அது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரும் உதவியாக அமையும். சில மாணவர்கள் அல்லது கணிசமான மாணவர்கள் அந்த 10 நிமிடத்தையும் தங்களுக்கு விடையளிப்பதற்கு தரப்பட்ட மேலதிக நேரம் என கருதி விடையளிப்பதிலேயே கவனத்தை செலுத்துகின்றார்கள். இதனால் அவர்கள் நிச்சயமாக புள்ளிகளை இழக்கிறார்கள். உங்களுக்கு தரப்பட்ட அந்த 10 நிமிடம் நிச்சயமாக நீங்கள் அவற்றை, அந்த வினாக்களை மிக விரைவாக ஆராய்ந்து எதற்கு விடையளிக்கலாம், இதை தவிர்க்கலாம் என்று முடிவு செய்வதற்கு பயன்படுத்துவது உங்களுக்கு கூடிய பலனை தரும் என்பது நமது அனுபவம். அடுத்தது இங்கே நாம் ஆராய்ந்த அந்த புள்ளி விவரங்களை பார்க்கும்போது, குறிப்பாக அந்த முதலாவது கேள்வியை எடுத்துக்கொள்வோம். அந்த முதலாவது கேள்வியில் இந்த புள்ளி விவரத்தின்படி கிட்டத்தட்ட
அன்னளவாக 80 வீதமான மாணவர்கள் தான் சரியான விடையை அளித்திருக்கின்றார்கள். எப்பவுமே இந்த பௌதேவியல் வினாபத்திரத்தில் முதலாவது கேள்வி அலகு சம்பந்தமாக தான் அமையும். இதில் எந்த மாற்றமும் இக்காலத்திலும் நடந்தது இல்லை. மிக அடிப்படையான ஒரு விடயம். இந்த கேள்வியை பார்த்தீர்கள் என்றால் பின்வரும் அலகுகளில் ஏ எது ஓர் அடிப்படை அலகன்று அலகு இல்லை. அந்த விடைகளை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அங்கே 5 விடைகள் தரப்பட்டிருக்கின்றன. ஒன்று மீட்டர், அடுத்தது ஜூல், அடுத்தது கண்டலா, அடுத்தது கெல்வின், அடுத்தது மோல். பார்த்த உடனே உங்களுக்கு தெரியும் இதில் ஜூல் மட்டும்தான் இன்னொரு அலகுகளில் சேர்க்கை, இன்னொரு அலகிலிருந்து பெறப்படுவது. மற்றதெல்லாம் அடிப்படை அலகுகள். உங்களுக்கு இதற்கு விடை அளிப்பதற்கு ஒரு செகண்ட் போதும். ஆனால் இந்த புள்ளி விவரங்களை பார்க்கும்போது நாங்கள் எதிர்பார்க்கிறோம், அதாவது 100 வீதம் மாணவர்கள் அல்லது 98-99 வீதமான மாணவர்களாவது இதுக்கு விடை அளித்திருக்க வேண்டும். மிக அடிப்படையான விஷயம். ஸோ ஆனால் 80 வீதமானவர்கள் இதை சரியாக செய்திருக்கிறார்கள் என்றும்போது அந்த மாணவர்கள் பௌதிகவியலை அடிப்படைகளை சரியாக படிப்பதில்லை, சரியாக விளங்கிக் கொள்வதில்லை, அல்லது சில விஷயங்களை மனதில் நிறுத்திக் கொள்வதில்லை என்பது தெளிவாகின்றது. எனவே மாணவர்கள் இதுபோன்ற தவறுகளை விட வேண்டிய அவசியமில்லை. இவை மிகவும் சுலபமானவை. எனவே இவற்றில் நீங்கள் இதுபோன்ற விடயங்களில் கூடிய கவனத்தை நீங்கள் எடுக்க வேண்டும். தொடர்ந்து பேராசிரியர் ரோசா அவர்கள் வேறும் சில வினாக்கள் சம்பந்தமாக தனது கருத்துக்களை கூறுவார். So if you look at the easy questions, actually I have just counted above 50%, there are only about 10. So that means most of the questions for some reason students have found them difficult. So above 50% means if you 100 students, 50 has got it correct, only around 10 questions. So if you look at the second easy question is the second one that gives you to find out the dimensions of capital G. So that facility index is above 80%, that is acceptable. So I think you all have to write a simple equation F equals GMMOR squared, and then from that you can find the dimensions of G. There are very this type of similar questions in past papers. I mean, if you have done past papers, some of these questions you should be able to answer very easily. Now the first unit also, if you go through past papers 10-15 years, all these unit dimensions, these questions are more or less there. Maybe there's a small difference. So if you do this correctly, I don't see any reason why you all can't answer these questions. I can understand some difficult questions, maybe you can't answer, maybe bright students can answer those. But these simple questions you have to answer. Otherwise, there's no point of studying over 2 years, and then finally you come to the exam, and if you can't do these simple questions, what is the purpose of learning, and you all have wasted 2 years. So therefore my advice is these simple problems you have to answer directly. You should not take lot of time, because you will take about few seconds to do this, because you need some more time to attempt difficult questions. So easy questions you have to answer patapata. I mean, I don't know how to talk in Tamil, but you have to answer them very quickly. So second question students have done fairly okay. Then the other question, easy question comes to be when I look at it, question number 9 also students have done okay. That means it talks about this work done. If you go through the question paper, I think all the students who are sitting for this A level this year, these past papers you should do. That's a must. So always I tell students, you can attempt the questions that your teachers are giving, but doing past papers is a must. So by this time students should have attempted these questions. So now you have ample time. I hope you all have these past papers. If you don't have the past papers, even in the exam department website you will find the past papers, you can download them. So therefore nobody can't say we don't have past papers.
So, so try to download, though maybe your teachers also have given the papers. So, try to do these things. So, question number 9 also, it talks about object on the palm and you have work, the work done. So, that also students have done well. Then the other question that students have done well is the number 16. 16 is about two rods connected together, and that type of problems also always they are in past papers. Always just go through. Actually, even if you look at the last year's paper, about 15, 16 questions are coming from past papers. So, at least you should do that, if not anything else. So, so there are two rods connected to each other. So, longitudinal waves is passed from one rod to the other one. So, the velocities are given, speeds of the longitudinal waves are given. So, you had a wavelength of in one rod is given, you have to find the wavelength in the other one. So, you can just get the ratios and get it. So, that also has becomes easy. Then the other question that you all have done good, in question number 18, involves the capacitors. So, if you go through that question, you can see there are different types of capacitor arrangements. Some are connected parallel, some are connected in series, and you have to find which connection or which assemble you can get the maximum energy. So, I think you all know from your physics knowledge, when you connect capacitors in parallel, your effective capacitor increases, because connecting parallel means you have a lot of storage capacity. You can understand the common sense. If you want to store something, if you have different storage, you can store more. So, when you have parallel combination, your capacitance, effective capacitance increases. Then if you want to get a higher EMF, you have to connect battery series. Even that you know from your common sense, even if you have a torch battery, you know that. Right? To get a maximum EMF, you have to connect in series. So, by looking at that combinations, it won't take 3-4 seconds to get the answer. So, that you all have done well. Then the next question that you all have done well is the question number 27. If you go through the statistics, I have just gone through this question numbers 27. 27, you have a charge distributed over a small wire, then you have to find the electric field intensity somewhere around the axis. The same question is there in a past paper. I don't remember the exact year. I think you all, you can just go through this. Believe me, that question is there, exactly same question in a past paper, maybe in 2007, if I remember correctly. Maybe I am wrong, but just go through it. So, that also you all have done well. So, that means at least some students have done the past papers well. Then the last question that you all have done well is the question number 32. 32 involves about photoelectricity. The same similar type of question was there in the model paper. So, so that those are the, if you count those numbers, 1, 2, 3, 4, 5, 6, 7, only we have 7 high-rising buildings. We don't like this. I mean, as teachers, we want everybody to have high-rising buildings, not low-rising buildings, not this. You want to live in a high-rising building because you will be, you enjoy that. You don't want to live in shanties. So, therefore, those are the questions that I can see you all have done well. So, next we can discuss about the difficult question that you all have done not so well. இந்த தரவுகளை நாங்கள் ஆய்வு செய்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த 50 வினாக்களில் 10 வினாக்களில் மட்டும்தான் மாணவர்களுடைய சரியான விடையளிப்பு 50 வீதத்திற்கு மேலே காணப்படுகிறது. இது ஒரு கவலையான விடயம்தான். குறைந்தது ஒரு 40 வினாக்களுக்காவது மாணவர்கள் 50 வீதத்துக்கு மேல் அளிக்க வேண்டும் என்பதுதான் பொதுவாக எதிர்பார்ப்பு. ஏனென்றால் ஒரு 10 வினாக்கள் நிச்சயமாக கடுமையாகத்தான் இருக்கும். அவை மிக திறமைசாலி மாணவர்களால் மட்டும் செய்யக்கூடியதாக அமைந்திருக்கும்.
இந்த 50 வினாக்களும் ஒரே மாதிரியாக இருக்கும் என்று நாங்கள் சொல்ல வரவில்லை. ஒவ்வொரு வினாக்களிலும் ஒவ்வொரு விதமான திறமைகள் பரிசீலிக்கப்படுகின்றன. சிலது இலகுவாக நீங்கள் 5-10 செகண்ட்களில் சில வினாக்களுக்கு விடையளித்து விடலாம். சில கடினமான வினாக்களுக்கு கூடிய நேரம் எடுத்துக்கொள்ளலாம். சில வினாக்கள் உங்களுடைய ஞாபக சக்தியை வைத்துக்கொண்டே விடையளித்து விடலாம். சிலது நீங்கள் சிறிய கால்குலேஷன்ஸ் செய்ய வேண்டியிருக்கும். வேறு சில வினாக்கள் வந்து நீங்கள் தேவையற்ற வினாக்களை ஒதுக்கி கொண்டு போவதன் மூலம் விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். வேறு சில வினாக்களுக்கு சிறிது நீங்கள் ஒரு லாஜிக்கை பயன்படுத்தி அந்த விடைகளை தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கும். இவ்வாறு ஒரு பல்தரப்பட்ட வினாக்கள் இங்கே தரப்படுகின்றன. பேராசிரியர்கள் சொன்னது போல நீங்கள் கடந்த பரீட்சையில் தோற்றிய மாணவர்கள் இலகுவாக கருதிய வினாக்கள், அதாவது இந்த தரவுகளின் அடிப்படையில் 2வது வினா, 9வது வினா, 16வது வினா, 18, 27, 32 ஆகிய வினாக்கள். எனவே மாணவர்கள் நீங்கள் இந்த தரவுகளின் அடிப்படையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை விளங்கிக் கொண்டு பொதுவாக விடக்கூடிய தவறுகளை நீங்கள் திருத்திக் கொண்டு வரும் காலங்களில் சிறந்த பருப்புகளை பெற வேண்டும். குறிப்பாக பேராசிரியர் ரோசா அவர்கள் சொன்ன ஒரு விடயம், கடந்த வருடங்களில் நடந்த பரீட்சை வினாத்தாள்களை எடுத்து செய்து பாருங்கள். பல வினாக்கள் வந்து அதையொட்டி, அதே வினாக்கள் திரும்ப வரவில்லை என்றாலும் அதையொட்டி அல்லது அதன் அடிப்படையில் அல்லது அதில் பிரயோகிக்கப்படுகின்ற அந்த கோட்பாடுகள் தத்துவங்களின் அடிப்படையில் தான் கேட்கப்படுகின்றன. எனவே இந்த பல்தேர்வு வினாக்களில் கூட நீங்கள் சிறந்த புள்ளிகளை பெறுவது ஒரு சவாலான விடயம் இல்லை. சற்று நீங்கள் முயற்சிக்க வேண்டும். இந்த ஓய்வு காலத்தை, இப்போது உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பை பயன்படுத்தி வரும் பரீட்சையில் ஒரு சிறப்பான பெறுபரை நீங்கள் பெற வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். இதைத் தொடர்ந்து சில கடினமான கேள்விகள், அதை அதில் எப்படி மாணவர்கள் தவற விட்டார்கள் என்பதை நாம் பின்னர் ஆராய உள்ளோம். So then if you look at the difficult questions that you all had, if you go through from the first one, it comes to the fourth question. Fourth question actually, the facility index is even less than 0.2. That means more than 80% it wrong. So again, that is also very strange. So this question 4 actually is related to the new section that we have introduced into the syllabus. So this is about these fundamental particles. So maybe, I don't know, the students or teachers, this message have not gone through. So maybe I'll ask Malathi, why ai mehema une attata me me fourth question eka mechchara amaru une ai lamainta me me lamai ai me kare nathi hariyata mokada meka nikan danagena inda ona deyak eka karana meke me machchana dekai me 6 kiyana ilakkamai ehilawat na kiyana eka neda sir lamainta ehema ehila hari tibbana ඒගොල්ලන්ට අමතක වෙන්න හේතුවක් නැහැනේ. මෙතන මුකුත් තර්කයක් මුකුත් නැහැ, නිකම් මතක තියාගෙන කියන්න විතරයිනේ තියෙන්නේ. ඒක නිසා ඒ කියන්නේ ළමයි ආයගෙනගෙන නැද්ද, එහෙම නැත්නම් ගුරුවරු ගන්නලා නැද්ද? දෙකම වෙලා තියෙනවා. අලුතෙන් ආමානවර්ගලේ, அதாவது குறிப்பாக கடினமான கேள்விகள் வினாக்கள் என்று பார்த்து கொண்டு வரும்போது முதலாவது பக்கத்திலேயே கூட அந்த 4வது வினா ஒரு கடினமான வினாவாக அமைந்துள்ளதாக தரவுகள் சொல்கின்றன. அதாவது 80% மாணவர்கள் அதற்கு சரியான விடையை அளிக்கவில்லை. அந்த கேள்வியை பார்த்தீர்கள் என்றால் அது துணிக்கை பௌதிகவியலில் காணப்படும் சான்றுகளின்படி சடப்பொருட்கள் அந்த எத்தனை குவார்க்குகளால் ஆக்கப்பட்டவை என்ற ஒரு கேள்வி. அதற்கு இங்கே பதிலளித்த அந்த ஆசிரியர் கூறினார், இது ஒரு சின்ன இலகுவிலே ஞாபகம் வைத்திருக்கக்கூடிய ஒரு விடயம். அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த சில குவாக்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் இலகுவாக ஞாபகம் வைத்திருக்கக்கூடிய ஒரு விடயம். இதை கூட மாணவர்கள் செய்யவில்லை என்று சொன்னால் அது மாணவர்கள் விடும் தவறா அல்லது ஆசிரியர்கள் அதை சரியாக போதிக்கவில்லையா தெரியவில்லை என்று பேராசிரியர் அவர்கள் கூறினார். எனவே மாணவர்கள், நாங்கள்
மேலும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது கடினமான வேறு சில வினாக்களை பற்றி பார்ப்போம். இன்று உங்களுக்கு வழங்கிய தகவல்கள் நிச்சயம் பயனுள்ளதாக அமையும் என நம்புகின்றோம். இத்துடன் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். ஆம் மாணவர்களே, இன்று நாங்கள் பல பயனுள்ள விஷயங்களை உங்களுடன் பரிமாறிக்கொண்டோம். இவற்றை நீங்கள் மிக கவனமாக செவிமடுத்து எந்த இடங்களில் தவறுகள் விடுகின்றீர்கள், எந்த இடங்களில் இலகுவாக விடையளித்து கூடிய மதிப்பெண்களை பெற முடியும் என்பதை இந்த விடுமுறையில் நீங்கள் வீட்டில் இருக்கும் காலத்தை பயனுள்ள முறையில் பயன்படுத்தி எதிர்வரும் பரீட்சையில் சிறந்த பரிபருகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். அத்துடன் இந்த நிகழ்ச்சி வந்து தேசிய கல்வி நிர்வாகம் அவர்களுடைய வெப்பேஜ் www.nie.lk என்ற தளத்தில் இன்றைய இந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியாக இணைக்கப்படும், ஏற்றப்படும். அவற்றை நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எடுத்து பார்க்கலாம், அல்லது அவற்றை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வீட்டிலே பொறுமையாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இன்றைய நிகழ்ச்சிகள் மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையுடன் உங்களிடம் இருந்து விடைகின்றோம். நன்றி, வணக்கம்.